யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் ஆயாக்கடவை திருவருள்மிகு சித்திவிநாயகர் தேவஸ்தான தேர் திருவிழா இன்று பக்திபூர்வமாக இடம்பெற்றது. கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான மகோத்சவத்தின் 10ஆம் நாளான இன்று சித்திவிநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் நடைபெற்ற உபசார பூஜைகளை தொடர்ந்து கொடித்தம்ப பூஜை இடம்பெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ சித்திவிநாயகர் பெருமான் உள்வீதியுலா வந்தார். அந்தணர்களின் வேத பாராயணங்கள் ஒலிக்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் ஆயாக்கடவை சித்திவிநாயகர் பெருமான் தேரேறி வலம் வந்து பக்த அடியார்களுக்கு அருள்வரம் கொடுத்தார். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் ஆயாக்கடவை திருவருள்மிகு சித்திவிநாயகர் தேவஸ்தான மகோற்சவத்தில் நாளை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளது.